ஸோ இப்போ நம்ம ரெண்டு வெஹிக்கிள் வந்து ப்ரீ புக்கிங்ற கான்செப்ட்ல நம்மள்ட்ட புக் பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே ஒரே வருஷம் 2003. இதுவும் 2003, அதுவும் 2003. ஸோ ரெண்டுமே ரெண்டு பேட்டர்ன்ல ரெஸ்டோர் பண்ணியிருக்கோம். இட் இஸ் அன் விண்டேஜ் லுக். 2003 நம்ம ஓல்டு டைப்ல மாத்திருக்கோம். இது 2003 இன்னைக்கு உள்ள ட்ரெண்டுக்கு தகுந்தாப்புல மாத்திருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட் டைப் மாதிரி நம்ம ரெடி பண்ணிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா இட்ஸ் நாட் எக்ஸாக்ட்லி மேட் பிளாக், இட்ஸ் நாட் எக்ஸாக்ட்லி கிரே, ரெண்டுத்துக்கும் மிட் ரேஞ்சில் உள்ளது. ஸோ பேஸ் நல்லா ஹெவியா இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பிரீதர் ஹவுஸ் கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டெப் இருக்கும், இன்ஜின் ஸ்டெப். ஸோ இந்த ஸ்டெப் வச்சு தான் வரும். ஸோ நிறைய பேர் வந்து இது வந்து G2 இன்ஜினா பி இன்ஜினான்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி 2000க்கு மேலே உள்ள இன்ஜின் எல்லாமே இந்த மாதிரி ஸ்டெப் வச்சு வரும். ஸோ இதுவும் வந்து 2003 தான். ஸோ கஸ்டமர் வந்து எனக்கு வந்து பார்க்க வந்து வெஹிக்கிள் வந்து ரொம்ப ஓல்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால நம்ம வந்து இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இதை ஓல்டு செட்டப்ல பண்ணியிருக்கோம். எனக்கு இந்த வெஹிக்கிளில் ரொம்ப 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 பிடிச்ச வந்து இது வந்து இந்த சைடு சாரி கார்டு தான். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாரி கார்டு இது. This is one of the unique style of old vintage vehicles sari guard. இப்போ நம்ம இது வந்து லேட்டஸ்ட் ஸ்விட்ச் தான் போட்டிருக்கோம். ஸோ அதை வந்து இதிலே யூஸ் பண்ணி சைடில் போட்டு டீகம்ப்ரெஷர் பண்ணிட்டு இது வந்து கிளாஸ் உல் சைலன்சர். ஸோ பேஸ் நல்லா இருக்கும் ரேவ் பண்ணும்போது. Hello viewers, welcome to Janani Motorz. This is Deepak. ஸோ இப்போ நம்ம ரெண்டு வெஹிக்கிள் வந்து ப்ரீ புக்கிங்ற கான்செப்ட்ல நம்மள்ட்ட புக் பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே ஒரே வருஷம் 2003. இதுவும் 2003, அதுவும் 2003. ஸோ ரெண்டுமே ரெண்டு பேட்டர்ன்ல ரெஸ்டோர் பண்ணியிருக்கோம். ஸோ கஸ்டமரோட பேசிஸ், கஸ்டமரோட ரிக்வயர்மெண்ட், அவங்க வந்து எப்படி கேட்டிருக்காங்களோ அதுக்கு தகுந்தாப்புல வெஹிக்கிளை எடுத்து கம்ப்ளீட்டாக ரெஸ்டோர் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்மள்ட்ட இருந்த வெஹிக்கிள்ஸை காமிச்சதுல அவங்க வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒரு வெஹிக்கிள் செலக்ட் பண்ணாங்க. ஸோ அந்த வெஹிக்கிளை அவங்க கான்செப்ட்க்கு தகுந்தாப்புல ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு வண்டி எப்படி ரெடி பண்ணுறோம், எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறமேட்டு இது ஒரு டெஸ்ட் ட்ரைவ், இதில் இண்டிவிஜுவலாக என்னென்னலாம் பண்ணியிருக்கோம், இது எல்லாமே டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வீடியோக்குள்ள பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இதில் என்னென்ன பண்ணியிருக்கோம், இன்ஜின் ஒர்க்ஸ், பேப்பர் ஒர்க்ஸ், ரெஸ்டோரேஷன், எல்லாமே டீட்டெயிலிங் ஒர்க்ஸ்லேருந்து எல்லாமே நம்ம சொல்ல போகிறோம். ஸோ இப்போ இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு வண்டியாக நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோன்றதை பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு இதே மாதிரி உங்களோட வெஹிக்கிள்ஸ் எல்லாத்தையும் உங்கள் தகுந்தாப்புல உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல ரெடி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து வெஹிக்கிள்ஸ் நீங்களே எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாலும் ஓகே, இல்லை எங்கள்கிட்ட இருக்கிற வெஹிக்கிள்ஸை உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இட் இஸ் அன் விண்டேஜ் லுக். 2003 நம்ம ஓல்டு டைப்பில் மாற்றிருக்கோம். இது 2003 இன்னைக்கு உள்ள ட்ரெண்டுக்கு தகுந்தாப்புல மாற்றிருக்கோம். ஸோ ரெண்டு செக்மெண்ட்டுமே நம்ம பண்ணியிருக்கோம். ரொம்ப ஓல்டு பிஃபோர் 80ஸ்க்கு முன்னாடி உள்ள மாதிரியும் பண்ணியிருக்கோம். இப்போ 2015, 16, 20ஸ்குள்ள இருக்கிற மாதிரி நம்ம ரெண்டு செக்மெண்ட்டையும் பண்ணியிருக்கோம். ஆனால் ஒரே வருஷம் தான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் வெஹிக்கிள்ஸ்லாம் ரெடி பண்ணணும், ரெஸ்டோர் பண்ணணும், உங்களோட ஓன் டிசைனில் நம்ம சட்டை பேண்ட் மாற்றுற மாதிரி நம்மளோட டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல வெஹிக்கிளை ஒன்றா டேங்க் இப்படி வேணும், சீட்ஸ் இப்படி வேணும், கலர்ஸ் இப்படி வேணும், எல்லாமே உங்களோட ஓன் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு தகுந்தாப்புல நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நாங்கள் எல்லா விதத்துலையும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ தாராளமாக எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அண்ட் எங்களோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் திருச்சியில் லொக்கேட் ஆகிருக்கோம். நிறைய பேர் எங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸ் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எங்களுக்கு திருச்சியில் மட்டும்தான் இப்போதைக்கு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபியூச்சரில் இன்னும் நிறைய பிளான்ஸ்லாம் இருக்குது. ஸோ ஒன் பை காட்ஸ் கிரேஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு, ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் மூலியமாகவும் நடக்கும். ஸோ இப்போதைக்கு நாங்கள் திருச்சியில் மட்டும்தான் லொக்கேட் ஆகிருக்கோம். திருச்சியில் கண்டோன்மெண்ட் சென்டர் பஸ் ஸ்டாண்ட், சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் இருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தான். ஸோ எக்ஸ்கியூஸ் மீ 1 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ். ஸோ நீங்கள் ஈஸியாக எங்களை வந்து ரீச் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் மெயின் ரோட்டில் தான் இருக்குது. ஸோ சந்து எதுவுமே கிடையாது. இட்ஸ் இன் த மெயின் ரோட். அதுக்கப்புறமேட்டி வந்து நீங்கள் வரவங்க தாராளமாக எங்களுக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. சண்டேஸ் எப்போவுமே க்ளோஸ் தாங்க கம்பெனி. ஸோ மீதி நாள் எப்போனாலுமே ஃப்ரம் டைமிங் ஹார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரம் மார்னிங் 10:30 டு ஈவினிங் 8 o'clock வரைக்கும் நாங்கள் அவைலபிள் இருப்போம். ஸோ நீங்கள் தாராளமாக வரலாம். கீழே எங்களோட லொக்கேஷன் இருக்குது. சப்போஸ் இல்லை லொக்கேஷன் மிஸ் ஆயிடுச்சு, செட் ஆகலை அப்படின்னா என்னோட நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ அந்த நம்பர் ஜனனி மோட்டார்ஸோட கான்டாக்ட் நம்பர் தான். ஸோ அந்த நம்பரை நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் போய் ப்ரொஃபைல்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அதோட லொக்கேஷன் இருக்கும். ஸோ டைமிங் ஹார்ஸ், ஒர்க்கிங் ஹார்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக வரலாம். இப்போ நம்ம இதோட டீட்டெயில்ஸ், இண்டிவிஜுவல் டீட்டெயில்ஸ், என்னென்ன வெஹிக்கிள்ஸ், என்னென்ன இயர் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், எப்படி ரெஸ்டோர் பண்ணியிருக்கோம், என்னென்ன பேட்டர்ன்ஸில் ரெஸ்டோர் பண்ணியிருக்கோன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெஹிக்கிள் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் டைப் மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ கஸ்டமரோட ரிக்குவயர்மெண்ட் பற்றி தான் இது ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ கஸ்டமர் வந்து
பர்டிகுலராக எனக்கு இந்த பர்டிகுலர் கலர் தான் வேணும், சீட்ஸ் வந்து இந்த மாதிரி வேணும், இந்த கலர் ஷேட்ஸில் வேணும், இன்ஜின் இப்படி வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ டீட்டெயிலாக இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃப்ரண்ட் அம்பு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அப் போட்டிருக்கோம். ஸோ நார்மலாக வந்து ஸ்டாண்டர்ட் டைப்புக்கு வந்து சின்ன அப் தான். இந்த அப்போட சைஸ் டயாவே சின்னதாக தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் ட்ரம் இது. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து டயர் வந்து ஃப்ரண்ட் வந்து கிளாசிக் பேட்டர்ன், இந்த ஜாப்பர் கட்டிங் பேட்டர்ன் சொல்லுவாங்க. ஸோ அது பண்ணியிருக்கோம். அப்புறம் மேட் ஃபினிஷிங். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இட்ஸ் நாட் எக்ஸாக்ட்லி மேட் பிளாக், இட்ஸ் நாட் எக்ஸாக்ட்லி கிரே. ஸோ ரெண்டுத்துக்கும் மிட் ரேஞ்சில் உள்ளது. இது ஒரு மாதிரி கலர் வந்து அவங்களே ஷேட் செலக்ட் பண்ணியிருக்கிறனால இப்படி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு க்ரோம் மெட்டீரியல்ஸ்லாம் நிறைய ஆட் ஆன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேப்ஸ் போட்டிருக்கோம், அப்புறம் இண்டிகேட்டர் கேப்ஸு, இது வந்து ஷேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் டேங்க் தான், ஆனால் கிளாசிக் லுக் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மோனோகிராம்ஸ் பார்த்தீங்கன்னா 3M டேப் போட்டு தான் ஒட்டியிருக்கு. ஸோ இது வந்து சில்வர் டோன் அண்ட் இதுலேயே வந்து கோல்டு டோனும் இருக்குது. ஸோ சில்வர், இது ஃபுல்லாக சில்வர் காம்பினேஷனில் இருக்கிறனால சில்வர் கொடுத்துருக்கோம். எக்ஸ்கியூஸ் மீ. அப்புறம் ரப்பர் கிட்ஸ் எல்லாமே புதுசு, ரப்பர் கிட்ஸ், வயரிங் கிட்ஸ் எல்லாமே புதுசு தான். அப்புறமேட்டு கேபிள் கிட்ஸும் புதுசு. ஸோ டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா தூரத்துலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு கிளாசிக் டேங்க் மாதிரி எக்ஸாக்டாக இருக்கும். பட் திஸ் இஸ் நாட் அன் கிளாசிக் டேங்க், திஸ் இஸ் எக்ஸாக்ட்லி அண்ட் ஸ்டாண்டர்ட் டேங்க். அப்புறம் ஏர் ஃபில்டர் பாக்ஸ் வந்து கிளாசிக் டைப்பில் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறமேட்டி வந்து சைட் டூல்ஸ் பாக்ஸு, அப்புறம் ரியர் ஸ்டே அண்ட் மட்கார்டு வந்து ஃபுல்லாகவே கிளாசிக் செட்டப் தான் கொடுத்துருக்கோம். ரியர் வீலும் கிளாசிக் செட்டப் தான். ஸோ டயா பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய டயா தான் இருக்கும். டயர்ஸும் ரிம்ஸ் எல்லாமே ஸ்போக்ஸ் எல்லாமே குரோமியம் பண்ணியாச்சு. டயர்ஸ் பெரியது. அப்புறம் எக்ஸாஸ்ட் வந்து பேஸ் நல்லா இருக்கணுன்றதுக்காக பேஸ் கொடுத்துருக்கோம். அப்புறமேட்டி ஃபுட் ஸ்டெப் வந்து ஃபோல்டபிள் ஃபுட் ஸ்டெப்ஸ் தான் கொடுத்துருக்கோம். ஸோ நார்மலாக இதில் வந்து ஸ்டே மாதிரி வந்து ஃபிக்ஸ்டாக இருக்கும். இது வந்து இது பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமேட்டு சீட்டோட ஒர்க்ஸ் பாருங்கள். இது வந்து செல்ஃப் ஃபேப்ரிகேஷன், அவங்களோட சீட். இது வந்து அவங்க டிசைனுக்கு தகுந்தாப்புல டைமண்ட் பேட்டர்ன்ஸ் போட்டு ஸோ நம்ம கேக்ஸ்லாம் நம்ம சூப்பராக செட் பண்ணியிருக்கோம். அப்புறம் மிரர்ஸ் வந்து கிளாசிக்கோட மிரர்ஸ் தான் போட்டிருக்கோம். இப்போ வெஹிக்கிள் வந்து ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஓவல் பம்பர் இப்போது ரீசன்ட் டைமில் இதுக்கு ரொம்ப பெரிய ஃபேன் ஃபாலோயிங்கே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நம்மளே நிறைய வெஹிக்கிள்ஸில் போட்டுட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் கேட்குறது எல்லாமே இந்த ஓல்ட் டைப் பம்பர்ஸ் தான் கேட்குறாங்க. அப்புறம் எக்ஸாஸ்ட் டோன் இப்போ கேட்கலாம். வெஹிக்கிள் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிடறேன் ஃபர்ஸ்ட்டு. ஸோ பேஸ் நல்லா ஹெவியாக இருக்கும். ஹார்ன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளாசிக் டைப், அதில் அந்த ஓல்ட் டைப்லாம் கொடுக்கல சவுண்டு ஓவரா. ஸோ இந்த வெஹிக்கிள் வந்து ஏசிடிசி காயில்ஸ் தான் கொடுத்துருக்கோம். ஸோ கரண்ட் வந்து ஃப்ளக்சுவேஷன்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக கொடுத்துருக்கோம். அப்புறம் ரியர் டேஞ்சர் அசம்பிளியும் ஓல்ட் டைப் தான். ஸோ பெட்ரோல் ஃபில்டர்ஸ், ஃபுல் என்ஜின் ஒர்க்ஸ் எல்லாமே பார்த்துருக்கு. நீங்கள் ஃபுல்லாகவே ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் 2000க்கு மேலே ஒரு சின்ன நோட்டு. 2000க்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்ஜின் எல்லாமே இந்த ஸ்டெப் வச்ச இன்ஜின் தான் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ப்ரீதர் ஹவுஸ் கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டெப் இருக்கும், இன்ஜின் ஸ்டெப். ஸோ இந்த ஸ்டெப் வச்சு தான் வரும். ஸோ நிறைய பேர் வந்து இது வந்து G2 இன்ஜினா பி இன்ஜினான்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி 2000க்கு மேலே உள்ள இன்ஜின் எல்லாமே இந்த மாதிரி ஸ்டெப் வச்சு வரும். ஸோ தெர் ஆர் வெரைட்டிஸ் ஆஃப் இன்ஜின் ஷேப்ஸ். ஸோ அது நான் ஒரு நாள் காமிக்கிறேன். இது பார்க்க ரொம்ப ஓல்டாக இல்லாமையும் லேட்டஸ்ட்டாக இல்லாமையும் ஒரு மிட் ரேஞ்சாக இருக்கணும். ஸோ கஸ்டமர் நீடுக்கு தகுந்தாப்புல அவங்களோட சீட்டிங் பொசிஷன்ஸ்லாம் பார்த்து இந்த வெஹிக்கிள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இட்ஸ் அண்ட் 2003 மேக். ஸோ இந்த செக்மெண்ட்டில் போட்டுக்கிற ரெண்டு வெஹிக்கிளுமே 2003 தான். ஸோ அதனால தான் ரெண்டும் ஈக்குவலாக வச்சு போடலான் இருக்கோம். ஸோ இப்போ நம்ம வந்து இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துருக்கோம். இதில் டெஸ்ட் ட்ரைவும் நம்ம போட போகிறோம். ஸோ பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன அந்த வெஹிக்கிளோட டீட்டெயில்ஸை நான் சொல்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய செகண்ட் வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெஹிக்கிள் தான். ஸோ இதுவும் வந்து 2003 தான். ஸோ கஸ்டமர் வந்து எனக்கு வந்து பார்க்க வந்து வெஹிக்கிள் வந்து ரொம்ப ஓல்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால நம்ம வந்து இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இதை ஓல்டு செட்டப்பில் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஓல்டு லிவர்ஸ் தான் போட்டிருக்கோம். ஸோ இதெல்லாமே பிராஸ் தான். ஸோ
ஸோ லிவர் செட்ஸ் டீகம்ப்ரஸர் எல்லாமே ஓல்டு தான். ஸோ அதுக்கப்புறமேட்டு ஃப்ரண்ட் மட்கார்டு பாருங்கள். ஃப்ரண்ட் மட்கார்டில் வந்து நம்பர் பிளேட் ஒரிஜினலாக வர மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதில் நம்பர் பிளேட் வந்துடும். ஸோ அப்புறம் இன்ஜினுக்குள்ளே வந்து ஒரிஜினலாக லோகோ வரும்ல ராயல் என்ஃபீல்ட், ஸோ அந்த பிளேட்ஸ். ஸோ இதில் கேப்ஸ் எல்லாம் வேண்டாம், எனக்கு அந்த ரக்கடாக இருக்கணும் வெஹிக்கிள் அப்படின்றதுனால கேப்ஸ் எதுவும் வேண்டாம் அப்படின்ட்டுருக்காங்க. ஸோ இதில் வந்து வயரிங் கிட் எல்லாம் ஓல்டாக மாற்றி ஹெட்லைட் ஸ்விட்ச், டிம் ரைட் எல்லாமே ஹெட்டில் கொடுத்துட்டோம், இந்த மூக் ஸ்விட்ச் போட்டு. ஸோ டீகம்ப்ரஸர், ஹார்ன், கிரிப் செட்ஸ் எல்லாம் பண்ணிட்டோம். ஸோ லைன்ஸ் அண்ட் பேடிங்ஸ் இதெல்லாம் ஏற்கனவே வெஹிக்கிள் இருந்துச்சு. ஸோ இதில் நம்ம பெயிண்ட் கரெக்ஷன்ஸ் வந்து நம்ம பண்ணலை, நம்ம வெறும் கிளியர் கோட் மட்டும் டல்லாக இருந்தனால நம்ம 2000 ஷீட்ஸ் போட்டு எல்லாத்தையும் பெயிண்ட்லாம் சமமாக்கி பெயிண்ட் கரெக்ஷன்ஸ் மட்டும் பண்ணியிருக்கோம், லைக் கிளியர் கோட் மட்டும். ஸோ அதுக்கப்புறமேட்டு சீட்ஸ் வந்து அவங்க கேட்டிருந்தாங்க, ஸோ அவங்க ஃபேமிலிக்கு தகுந்தாப்பில் வேணுன்றதுக்காக. அப்புறம் குச்சி மிரர்ஸ். ஸோ எனக்கு இந்த வெஹிக்கிளில் ரொம்ப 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 பிடிச்ச வந்து இது வந்து இந்த சைடு சாரி கார்டு தான். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாரி கார்டு இது. திஸ் இஸ் ஒன் ஆஃப் த யூனிக் ஸ்டைல் ஆஃப் ஓல்டு விண்டேஜ் வெஹிக்கிள்ஸ் சாரி கார்டு. ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இது நம்ம இந்த வெஹிக்கிளில் போட்டிருக்கோம். ஸோ அவர் கேட்டனால இதுவும் போட்டிருக்கோம். ஸோ அதுக்கப்புறமேட்டி ஓல்டு பம்பர்ஸ், ஹார்ன்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம். ஸோ டேஞ்சர் அசம்பிளியும் பார்த்தீங்கன்னா ஓல்டு டைப் கிளாஸ் தான் போட்டிருக்கோம். ஸோ ரொம்ப ஓல்டான ஒரு டைப் தான். சைலன்சர் வந்து கிளாஸ் ஊல் போட்டிருக்கோம். ஸோ அவர் வந்து பேஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டனால நம்ம போட்டிருக்கு. ப்ளஸ் வயரிங் கிட்ஸ் எல்லாமே ஓல்டு டைப்பில் மாற்றியாச்சு. இப்போ நான் வெஹிக்கிள் வந்து ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நம்ம இதில் வந்து லேட்டஸ்ட் ஸ்விட்ச் தான் போட்டிருக்கோம். ஸோ அதை வந்து இதிலே யூஸ் பண்ணி இப்போ சைடில் போட்டு டீகம்ப்ரஸர் பண்ணிவிட்டு இது வந்து கிளாஸ் உல் சைலன்சர். ஸோ பேஸ் நல்லா இருக்கும் ரேவ் பண்ணும்போது. ஸோ இன்ஜின் வந்து சீல்டு இன்ஜின் தான் இந்த வெஹிக்கிள். ஸோ அப்புறம் லைட்ஸ் போட்டு பார்க்கலாம். லைட் ஸ்விட்ச், ஹார்ன்ஸ், ஸோ இன்ஜினோட சவுண்ட் கேட்டிருப்பீங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும் இன்ஜினு. ஸோ இந்த வெஹிக்கிளோட டீட்டெயில்ஸ்லாம் இதுதான். ஸோ வெஹிக்கிள் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட டெஸ்ட் ட்ரைவ் வீடியோவும் நம்ம இப்போ ரோட்டில் ஓட்டிட்டு நான் காமிக்கிறேன், இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது மாதிரி உங்களுக்கும் வெஹிக்கிள்ஸ்லாம் வேணும்னா தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ தட்ஸ் இட் ஃபார் திஸ் வெஹிக்கிள். ஸோ எனக்கு தெரிஞ்ச எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இன்ஜின் அந்த இன்ஜினில் இருந்த மாதிரி தான் இதுலேயும் இன்ஜின் இருக்கும். நீங்கள் பாருங்கள், நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்டெப் வந்துடும். 2003 இந்த ஸ்டெப் வந்துடும், ப்ரீதர் கீழே உள்ள ஸ்டெப்பு. ஸோ ரெண்டுமே சிமிலரான ஒரு வெஹிக்கிள் தான், சேம் ஏஜ் பட் டிஃப்ரெண்ட் ட்ரெஸ்ட் அப். ஸோ கைஸ், இந்த வெஹிக்கிளோட டீட்டெயில்ஸ் அவ்வளோதான். ஸோ இது மாதிரி வெஹிக்கிள்ஸ்லாம் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா தாராளமாக எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வெஹிக்கிள்ஸ்லாம் எந்த ஊரில் இருந்தாலும் நம்ம ரெஸ்டோர் பண்ணிக்கலாம். நீங்களே வெஹிக்கிள்ஸ் கொடுத்தாலும் சரி, நான் முன்னாடியே வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி நீங்கள் வெஹிக்கிள்ஸ் கொடுத்தாலும் சரி, நானே வெஹிக்கிள்ஸ் எடுத்து பண்ணாலும் தாராளமாக ஐ கேன் ஹெல்ப் யூ அவுட். ஸோ டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 1 month 1.5 months அந்த மாதிரி டியூரேஷன். ஸோ மினிமம் ரெஸ்டோரேஷனுக்கு. ஸோ பெரிய ரெஸ்டோரேஷன்னா இட் வில் டேக் மினிமம் ஆஃப் 3 months ஆச்சு டைம். ஸோ தேங்க்ஸ் ஃபார் ஆல் த சப்போர்ட். ஸோ ஹோப் யூ கைஸ் ஆல் என்ஜாய் திஸ் வீடியோ. ஸோ 2 வெஹிக்கிளும் நம்ம சைமல்டேனியஸாக பார்த்தாச்சு. ஸோ இப்போ வந்து எங்களோட அப்டேட்ஸ், ரெகுலர் அப்டேட்ஸ்லாம் வேணும் அப்படின்னா எங்களோட பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி எங்களோட வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் எங்களோட டெய்லி அப்டேட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக எங்களோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்டே டியூன் வித் ஜானி மோட்டார்ஸ். பாய்.